Hi friends, welcome to our Mass Entertainment channel. ஸோ இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு புதிய இன்ஃபர்மேஷன் தரணும். அது என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, மாஸ் என்டர்டைன்மெண்ட்ன்ற இருக்க பேர் நம்ம இருக்க சேனல் இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா டிக்டாக்ன்ற பேருக்கு மாற்றப்படும். அதை பற்றின ஒரு நியூ அப்டேட் கூடிய சீக்கிரத்தில் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ் என்டர்டைன்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு அப்படியே கூடவே சேர்த்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்படி சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ இதுக்கப்புறம் நம்ம அப்லோட் பண்ண போகிற புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து காட்டும். ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு 100 MB உள்ள வீடியோவை நம்ம எப்படி ஜஸ்ட் ஒரு 80 MB 30 MB அப்படி அந்த வீடியோ நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 10 MBக்கு நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அந்த 10 MB கம்ப்ரஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி குறையும். அதே நீங்கள் 100 MBலேருந்து நீங்கள் 80 MB நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஒரு சில மைனூட் சேஞ்சஸ் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரிஜினல் வீடியோ குவாலிட்டி கிடையாது. கம்ப்ரஸ் பண்ண வீடியோ டூப்ளிகேட் குவாலிட்டி வீடியோவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ வாங்க அது எப்படி எந்த ஆப் யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோவை போகலாம். வெல்கம். ஓகே, இப்போ நம்ம அது என்ன ஆப்னு பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன ஆப்னு பார்க்கணும்னா, அந்த ஆப் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. அண்ட் அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு அந்த ஆப்போடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் கீழே தரேன் லிங்க்கு. ஸோ அந்த லிங்க் நீங்கள் டைரெக்டாக போய் கிளிக் பண்ணி இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த அதுவும் இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக ப்ளே ஸ்டோர் லிமிட் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. போயிட்டு சர்ச்சில் போயிட்டு வீடியோ கம்ப்ரஸர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்ஸ் வரும். அதில் நீங்கள் பார்த்தா செகண்ட் இருக்கிற ப்ளூ ஐக்கான் வீடியோ கன்வெர்ட்டர் வீடியோ கம்ப்ரஸர் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இந்த ஆப் நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ஓப்பன் காட்டு. நீங்கள் டவுன்லோட் பண்ணனா உங்களுக்கு இன்ஸ்டால் காட்டும். ஸோ நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்து இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு தென் ஓப்பன் கொடுத்துங்க. இந்த ஆப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 9.5 MB ஒன்லி தான், ஓகேங்களா? ஓப்பன் கொடுத்து உள்ள போயிடுங்க. ஓப்பன் கொடுத்து உள்ள போயிட்டு இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு ப்ரைவேட் ஆப்ன்றதால உங்களுக்கு நிறைய ஆட்ஸ்லாம் வரும். ஸோ நீங்கள் பேக் பட்டன் அமைச்சு நீங்கள் வீடியோ வந்துக்குங்க, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ட்ரிம் அண்ட் கம்ப்ரஸ், பேட்ச் கம்ப்ரெஷன், கன்வெர்ட் டு MP4 அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ட்ரிம் அண்ட் கம்ப்ரஸ் அப்படின்னா ஒரு வீடியோ இருக்குன்னா அந்த வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத பாகங்கள்லாம் நீங்கள் டெலிட் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த வீடியோ நீங்கள் தனியாக சேவ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் கம்ப்ரஸ் அப்படின்னா அதான் சொன்னாலே இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு 100 MB உள்ள வீடியோவை நீங்கள் ஜஸ்ட் ஒரு 80 MB அந்த மாதிரி நீங்கள் அந்த வீடியோவோட சைஸை கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பேட்ச் கம்ப்ரெஷன் இருக்கும். அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பர்த்டே பார்ட்டி நடக்குதுன்னா அது நீங்கள் விட்டு வீடியோ எடுத்துருப்பீங்க பேட்சா, ஓகேங்களா? அது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து ஒரே வீடியோவை சேர்த்து அதை நம்ம எப்படி கம்ப்ரெஸ் பண்ணுறது அப்படின்றது தான் அதுக்கு அந்த ஆப்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் டு MP4 அப்படின்னு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது என்ன ஆப், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடியோ சாங் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோ சாங்கில் இருக்கிற வீடியோ உங்களுக்கு வேணாம், ஜஸ்ட் ஆடியோ மட்டும் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ டெலிட் அந்த வீடியோலேருந்து நீங்கள் ஜஸ்ட்டு அந்த ஆடியோ மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதான், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் எப்படி நம்ம வீடியோவை கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். உள்ளே போனே உங்கள் ஃபோல்டரில் நீங்கள் இப்போ எந்த வீடியோ நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு செஞ்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெர்சல்லேருந்து ஆலப்புறம் தமிழ் சாங் அது வந்து உங்களுக்குன்னா கம்ப்ரஸ் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சாங் பார்த்தீங்கன்னா 1080 HP தான் இந்த சாங் வந்து நான் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சாங் பார்த்தீங்கன்னா 94 MB 94.88 MB இந்த சாங்கோட சைஸு. பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை வந்து இப்போ நம்ம கம்ப்ரஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சைஸ்லேருந்து -67% உங்களுக்கு கம்மியாக ரெடியூஸ் ஆகும். அதாவது சைஸ் 81.93 MBயில் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இங்கே கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த வீடியோவோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அந்த வீடியோ கிளாரிட்டி பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு நல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா, இப்போ அது நம்ம எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறது, அதோடைய சைஸ், சாரி கிளாரிட்டி குறையாமல் எப்படி நம்ம பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ரெசல்யூஷன் இருக்குங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு 240p, 320p, 360p, 480pன்னு சொல்லி நிறையா வந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ பார்த்தீங்கன்னா 640pன்னு இருக்கும். 640pனா மீன்ஸ் பிக்சல் அர்த்தம். 640 பிக்சல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதே கிளாரிட்டியோடு கிடைக்கும். பட் உங்களுக்கு இந்த 3100 MB அதில் உங்களுக்கு காட்டும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தான் எம்பி குறையுது, ஜஸ்ட் 40 தான் மைனஸ் ஆகுது. ஓகேங்களா, ஆனால் இது உங்களுக்கு ஒரிஜினல் கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் பட் கொஞ்சம் தான் எம்பி ரெடியூஸ் ஆகும். அதே நீங்கள் கிளிக் பண்ணி 480p கொடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் கிடைக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31 MBன்ற சைஸில் உங்களுக்கு கிடைக்குது. ஓகேங்களா, அது உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் சைஸ் குறைய அந்த வீடியோட கிளாரிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது, 640 பிக்சல் அண்டு 480 பிக்சல் இருக்குது. அது ரெண்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரு மைனூட்டான அளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அந்த வீடியோட கிளாரிட்டி குறையும். ஓகேங்களா, இப்போ நான் 480p கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு எனக்கு ஏன்னா இந்த எம்பி போதும், 67% கொஞ்சம் எனக்கு போதும். ஓகேங்களா, இப்போ நான் இந்த வீடியோ வந்து நான் கம்ப்ரஸ் பண்ண போகிறேன். ஸோ அது நீங்கள் மேலே ஒரு பட்டன் இது இருக்குங்களே, ஏறாம் மார்க் பண்ணி போட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். நீங்கள் டேரெக்டாக ஷேரும் பண்ணிக்கலாம், இல்லை கேலரியிலையும் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு கேலரியில் சேவ் பண்ண போகிறேன். ஸோ சேவ் டு கேலரி அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி இது உங்களுக்கு கம்ப்ரஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். இந்த ஆப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி அட்வான்ஸ் இருந்தாலும் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்தமாரி கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். ஓகேங்களா, அதுதான் இந்த ஆப்போடைய டிஸ்அட்வான்டேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா அது நீங்கள் ஒரு வீடியோ 94 கிட்டத்தட்ட எனக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி எப்படின்னு காட்டுறேன். அது நீங்கள் இந்த வீடியோ ட்ரிம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் நீங்கள் பேக்ரவுண்ட் கம்ப்ரஸ் உங்களோட மற்ற வேலைகள் நீங்கள் பார்த்துக்குங்க. அது உங்களுக்கு கம்ப்ரஸ் ஆகி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வீடியோ வந்து ஃபுல் கம்ப்ரஸ் ஆகி முடிச்சிச்சு. ஸோ அதுக்கான டைம் எனக்கு எவ்வளோ எடுத்ததுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1/2 மணி நேரம் டைம் எடுத்தது, 30 மினிட்ஸ். ஓகேங்களா, ஸோ அது நீங்கள் பேக்ரவுண்ட் கம்ப்ரஸ் கொடுத்துட்டு நீங்கள் பேக் வந்து உங்களுடைய மற்ற வேலைகள் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்டு அது கம்ப்ரஸ் ஆகி முடிச்சிருக்காங்க நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதுக்கப்புறம் டேரெக்டாக போய் அந்த வீடியோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா, இப்போ அந்த கம்ப்ரஸ் ஆன வீடியோ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய வீடியோ பிளேயரில் போயிடுங்க. அதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வீடியோ பிளேயரில் போனால் வீட் காம்பேக்ட்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனே நம்ம கம்ப்ரஸ் பண்ண அந்த வீடியோ இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கம்ப்ரஸ் பண்ண வீடியோ தான் அது. ஓகேங்களா, மாஸ் என்டர்டைன்மெண்ட். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம கம்ப்ரஸ் பண்ண வீடியோ நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. ஸோ அதே கிளாரிட்டி உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஒரு சில மைன்யூட்டான சேஞ்சஸ் தான் மாறி இருக்கும். ஆனால் நம்ம பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கே சுத்தமாக தெரியாது. அதே குவாலிட்டியில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் ஒரு சில மைன்யூட் சேஞ்சஸ் மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஓகேங்களா, ஸோ இதுதான் இந்த ஆப்போடைய அட்வான்டேஜ் சொல்லலாம். ஓகேங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள் அண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கேட்கலாம். ஓகேங்களா, ஸோ இதேமாரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மாஸ் என்டர்டைன்மெண்ட். ஓகேங்களா, ஸோ இதேமாதிரி நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜா. இது உங்கள் மாஸ் என்டர்டைன்மெண்ட் சேனல். ஃபியூச்சரில் டெக் டாட். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.